இதுதான் நோக்கியா 2300. இந்த ஃபோனில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா 2003 வந்து அந்த ஃபோனில் பாலிஃபோனிக் ரிங்டோன் வந்து ஸ்பெஷல் தான். அது கிட்டத்தட்ட பாக்ஸ்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் இருக்கக்கூடிய பாலிஃபோனிக் ரிங்டோன் வந்து ரொம்ப எக்ஸ்க்ளூசிவானது. இந்த நோக்கியா டோன் வந்து இதை தவிர வேறு எந்த ஃபோன்லையும் நீங்கள் கேட்க முடியாது. ரேடியோ, ஸோ எஃப்எம் ரேடியோவும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இதில் கேம்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்னேக் 2, ஸ்பேஸ் இம்பேக்ட், ஆப்போசிட், இந்த மாதிரி 3 கேம் இருந்தது. அப்புறம் முக்கியமான விஷயமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபீட்பேக் தாங்க. பழைய ஃபோன்ஸ்லலாம் கிடைக்கக்கூடிய இந்த ஃபீட்பேக் இருக்குது பாருங்கள், நம்ம பட்டன் அழுத்தும் போது ஐயோ அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி இந்த பழைய ஃபோன்ஸ்லலாம் நம்ம பிக்சர் மெசேஜ் அப்படின்னு ஒன்று அனுப்புவோம். நம்ம ஃப்ரெண்டுக்கு பர்த்டேனா போதுமே, அதேமாதிரி குட் மார்னிங்னா காஃபி அனுப்புறது, அதே மாதிரி பர்த்டேனா அந்த கேக் அனுப்புறதுன்னு ஒரே கூத்தாக இருக்கும் இல்லையா? இதில் நிறைய எக்ஸ்க்ளூசிவ் ஃபீல் தான் ப்ரோ. இந்த ஃபோன் யூஸ் பண்ணாலே நமக்கு எக்ஸ்க்ளூசிவ் ஃபீல் தான் வச்சுக்கோங்களேன். என்ன இதுக்கு ஹெட்ஃபோன்ஸ்லாம் இப்போ கிடைக்காது, ஏன்னா 2.5mm வேணும். அது நமக்கு இப்போதைக்கு எங்கேயுமே அவ்வளோவா லோக்கல் அவைலபிள் இல்லை. மேபி கன்வெர்ட்டர்லாம் போட்டு நீங்கள் 3.5 யூஸ் பண்ண முடியும்.